கவிஞர் அருண் வெங்கட் அவர்கள். தூய தமிழையும் தூய மக்களையும் வணங்கி துவழாமையை தொடங்குகிறேன். கம்பன் காட்டும் துவழாமை, அதுவே நம்மை ஆக்கும் செழுமை. ராமனின் வில் எய்த பானம் துவழாமை, அவனது செயலில் இருந்த சொல் துவழாமை. சீதையை துளைத்த ராமனையும் தூங்கா விழியன் இலக்குவனையும் வாகை சூட வைத்தது துவழாமை. பகீரதன் தவத்தால் கங்கை பூமிக்கு வந்தது துவழாமையால். பரதன் பாதுகையால் பரிபாலிக்க சக்தி பெற்றது துவழாமையால். ஜானகியை காக்க ஜடாயுவை முயற்சிக்க வைத்தது துவழாமை. அனுமனை துவண்டு போகாமல் அதிசயங்கள் நிகழ்த்த வைத்தது துவழாமை. ஜனகன் மகளை ஜோதியில் குழித்து எழ வைத்தது துவழாமை. கௌசிகனையும் பிரம்மரிஷி பட்டம் பெற வைத்தது துவழாமை. பக்தியால் சபரியை முக்திக்கே அழைத்து சென்றது துவழாமை. ஐயோ சமுத்திரம் என்று சப்தமில்லாமல் வானரங்கள் வரிசையாக நின்று பாலம் கட்ட வைத்தது துவழாமை. இறைவனையே எதிர்த்து இந்திரஜித்தனின் வீரம் காட்ட வைத்தது துவழாமை. இரணியனின் கதை கேட்டும் ராவணன் போர்க்களம் போக காரணம் துவழாமை. அரங்கேற்றம் செய்ய அரங்கத்திற்கும் தில்லைக்கும் கம்பன் அலைந்தபோது துணை நின்று சாதித்து காட்டியது துவழாமை. அதுவே நம்மை ஆக்கும் செழுமை, ராமகாதைக்கு சேர்த்தது பெருமை. சொல்லருவியின் இடமிருந்து கிளம்பிய இந்த ஊற்று பாடிய கவிதையில் குற்றமிருப்பின் பெரியோர்கள் மன்னிக்கவும். நன்றி. இளைய கவிஞர் அருண் வெங்கட் எதிர்காலத்தில் சிறந்த கவிஞராக வர மனதார வாழ்த்துகிறோம் கவியரங்கின் சார்பில்.